குட் மார்னிங் மக்களே. ஸோ இன்னைக்கு பார்ப்போம் நம்ம எப்படி நம்ம ட்ரேட் பண்ண போறோம்னு. ஸோ இங்கே நம்ம கொஞ்சம் குவான்டிட்டிஸ் வந்து வெரி ஹை வச்சிருக்கோம். ஏன்னா இங்கே கரெக்ட் நல்லா இங்கே 23,150 ஒரு லெவல் இருக்கு. ஸோ அந்த சப்போர்ட் பிரேக் ஆக போகுது. ஸோ அதுக்கு தான் நம்ம 1,755 குவான்டிட்டிஸ் இங்கே நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போதைக்கு வி ஹேவ் கெட் காட் அரவுண்ட் 15K இருக்கும் ப்ராஃபிட்டில். ஸோ பார்ப்போம் இது எப்படி மூமெண்டம் இருக்குன்னு. ஸோ இங்கே 77 ஒன்று லெவல் இருக்குது. ஓகே, செம்ம மூமெண்டம், செம்ம ஃபாஸ்ட் மூமெண்டம் போயிட்டு இருக்கு. 31, 33, நைஸ் ஸ்பைக். 47, ஓகே, 42, 45, 44. ஸோ நெக்ஸ்ட் கேண்டில் பார்த்தோம். நெக்ஸ்ட் கேண்டில் எவ்வளோ தூரமாக போகுதுன்னு பார்ப்போம். ஸோ இங்கே கால் சைடில் ஒரு சப்போர்ட் இருக்குது. 39ல் பார்த்தீங்கன்னா கால் சைடில் ஒரு சப்போர்ட் இருக்குது. ஸோ இங்கே நம்ம எக்ஸிட் பண்ணணும் இப்போது. லெட்ஸ் சி, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஓகே, 42 ரிஜெக்ஷன் கேண்டில் எடுத்துருக்கு. நைஸ் பிரேக் அவுட் ஆயிருக்கீங்க. 36, 36, 33, 38, 40, 44, 45. நைஸ் பிரேக் அவுட். 42, 45, 46. ஐ ஹோப் இங்கே நம்ம எக்ஸிட் பண்ணணும். இங்கே லெட்ஸ் சி, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். 44, 45, again 46 கிட்ட வருது. 46. ஸோ இந்த கேண்டலில் இன்னும் ஸ்பைக் வந்துச்சுன்னா we will be holding this one. பட் இங்கே ரிஜெக்ஷன் கேண்டில் வந்துச்சுன்னா ஹேமர் பேட்டர்ன் வரக்கூடாதுங்க. இங்கே நல்ல ஒரு கொஞ்சம் க்ரீன் கேண்டில் ஃபார்மேஷன் ஆகணும். ஸோ அப்போ தான் நம்ம ஹோல்ட் பண்ண முடியும் இந்த ட்ரேட். க்ரீன் பேட்டர்ன் வரல. ஸோ இட்ஸ் மேக்கிங் அப் ஹேமர் பேட்டர்னா நம்ம ஹோல்ட் பண்ண முடியாது. ஓகே, கொஞ்சம் குவான்டிட்டிஸ் நான் எக்ஸிட் பண்ணிட்டோம். ஸோ ஜஸ்ட் ஹோல்டிங் அரவுண்ட் 715 குவான்டிட்டிஸ். இப்போ ஒன்லி 715. இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஓகே, ஃபுல் எக்ஸிட் பண்ணிட்டோம். ஸோ 44 கிட்ட நம்ம எக்ஸிட் பண்ணிட்டோம். 44,000. ஏன்னா இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குங்க. ஸோ கால் சைடில் பார்த்தீங்கன்னா 39ல ஒரு சப்போர்ட் இருக்கு. ஸோ நம்ம இங்கே எக்ஸிட் பண்ணிட்டோம். ஸோ மக்களே, if you like this video, do subscribe to my channel and don't forget to like my video. And if you're new to my channel, so left hand corner la or QR code இருக்கும். You can scan it and join in my Telegram channel, free Telegram channel. So thank you guys for watching my video.